இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ராங் லைவ் போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பசி எடுத்துச்சு. ஒரு சூப்பரான ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஒன்றே போட்டுட்டோம். செம்மையா இருக்கு. நீங்களே பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பக்காவா இருக்கு பாருங்க. அப்படியே எனக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் ஃபால்ஸ், அழகான ஒரு ஃபால்ஸ் இருக்குங்க. நாங்கள் 1 to 2 hours பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் ஜாலியாக விளாண்டுருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே போகும்போது டிஷ்ஷஸில் ரெடியாக இருந்தாங்க. நான்வெஜ் ஸ்டார்டர், வெஜ் ஸ்டார்டர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு நண்டு சூப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மட்டன் கோலா உருண்டை, அதுக்கப்புறம் சிக்கன் 65, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் சிக்கன் தந்தூரி, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸு. அப்படியே எங்கள் டேபிள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளே ஏரியா இருக்குன்னா நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளாண்டுருக்கோம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மீல்ஸ் இருக்குது. நான்வெஜ் மீல்ஸில் எல்லா விதமான குழம்பும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபனில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணியோட முடிச்சிட்டோம். ஏற்காடு வந்து இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணாமல் போயிடாதீங்க.